விவசாயம் பண்றது எனக்கு ஆசை இல்லைங்க, பேராசை. விவசாயம் பண்ற எனக்கு விவசாயம் போட்டுக்கலாம்ல. விவசாயம் போட்டா சிரிச்சிருவாங்க மாப்ள. சிரிக்கிறவன செருப்பால அடிப்பேன். ஒரு நல்ல நெல்ல ஒரு நல்ல மண்ணில் விதைச்சா அது 100 மடங்கு பெருகுமா. அந்த மாதிரி ஒரு நல்ல சொல்ல உங்களை மாதிரி படிக்கிற பசங்க கிட்ட சொன்னா அது 100 மடங்கு பெருகும்னு தோணுச்சு. விவசாயம் தான் இந்தியாவோட முதுகெலும்புன்னு சொல்லியே பார்க்க முடியாம முதுகுக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சுட்டாங்க. பணக்காரங்க டயட்டும் ஏழையுடைய பட்னியும் என்னைக்கு வேற வேறன்னு உங்களுக்கு புரியுதோ அன்னைக்கு தான் விவசாயம் பார்க்க வச்சுட்டு அவங்கள ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட வச்சது எவ்வளவு பெரிய தேசிய குற்றம்னு உங்களுக்கு. படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, பயிரிடுறவனும் கடவுள் தான். நாமெல்லாம் விவசாயின்னு காலரை தூக்கி விட்டு தெரியணும். நம்ம எந்த விதத்துல குறைச்சு போனோம்? ஜனங்க பொழுது போறதுக்காக மூஞ்சில பவுடர் பூசிக்கிட்டு சினிமாவில் நடிக்கிற நடிகை விட ஜனங்களோட பசியை போக்குறதுக்காக பட்டியை போக்குறதுக்காக உடம்பெல்லாம் சேர்த்து பூசிக்கிட்டு வயல வேலை பார்க்கிற விவசாயி எந்த விதத்துல குறைச்சு போனா? ஏசி ரூம்ல தங்கி ஏசி கார்ல வந்து இறங்கி வாய் நோகாம 2 வசனம் பேசிட்டு பசுபால் குடிக்கிற நடிகை விட அந்த பசுவை வளர்த்து பாலை ஊருக்கெல்லாம் ஊத்தி கொடுத்துட்டு தான் வைத்து கூலோ கஞ்சியை குடிச்சு திருப்தி பட்டுக்கிற என்ற கிராமத்துக்கார எந்த விதத்துல குறைச்சு போயிட்டான்? கால் மேல கால் போட்டு உட்காந்து பலரசம் குடிக்கிற சினிமாக்காரருக்கு என்ன தெரியும்? மரம் வச்சு உரம் வச்சு வருஷக்கணக்கா பாடுபட்டு பழத்தை சாகுபடி பண்ணி பட்டணத்துக்கு அனுப்ப இந்த விவசாயி இல்லைன்னா அவன் பலரசம் குடிக்க முடியுமா? நாம சேத்துல கால் வச்சாதாண்டா பட்டணத்துல கோட் சூட்டு போட்ட எவனோ சோத்துல கை வைக்க முடியும். விதவிதமா துணியை கட்டிக்கிட்டு பேரும் புகழும் சம்பாதிக்கிற நடிகை விட ஒத்த கோவணம் கட்டிட்டு உழவு தொழில் பார்த்து ஊருக்கே சோறு போடுற நாம தாண்டா வசதி.